புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகப்படா அந்த மன மக்கள் தான் வந்த நேரம். ஐயோ ஐயோ, முன்ன பின்ன தாலி கட்டி கல்யாணம் பண்ணியிருந்தா தானே தாலி எப்படி கட்டணும்னு தெரியும். இது செயினா இல்ல அதுதான் அவங்களோட தாலியா அப்படின்றது மட்டும் நம்மளுக்கு லைட்டா கன்ஃபியூஸ் ஆகுது. பட் அது அவருக்கு மாட்டி விட தெரியலையப்பா. இங்க உட்காந்து வேற ஒரு பொசிஷன்ல வேற ஒரு ஆங்கிள் இந்த செயினை மாட்டி விடணும்னு சொல்றாங்க. இதுக்கு நடுவுல அந்த கொண்டை வேற மண்டையில அடுக்கடுக்கா கட்டி வச்சிருக்காங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு மேக்கப் போறதா ஒரு கல்யாணம் பண்ணுமா? ஈஸியா ஒரு செயினையோ தாலியோ கழுத்துல மாட்டி விடுறதுக்கு வேற வழியே இல்லையான்ற மாதிரி இந்த மாப்பிள்ளை படுற அவஸ்தை தான் இப்போ சோசியல் மீடியால வைரலா ஷேர் பண்ணப்பட்டுட்டு வந்துட்டு இருக்குது. கல்யாண மேடைகள்ல நடக்கிற நிறைய ஃபன் மொமெண்ட்ஸ்லாம் சோசியல் மீடியால நம்மள வயிறு குழுங்க சிரிக்க வைக்குது. ஏன்னா அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் மாப்பிள்ளையும் பெண்ணும் ரொம்ப அமைதியா இருப்பாங்க. சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் மாட்னியா பம்பரகட்ட மண்டையான்ற மாதிரி கிடைச்சிச்சு சான்ஸ் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரையும் வச்சு செய்யன்னு செய்யறத அவங்களால தடுக்கவே முடியாது. செயினை போட்டு விடுறதுக்கு மாப்பிள்ளை ரொம்ப அவஸ்தைப்படுறாரு. நம்மளுக்கே செயின் மாட்ட தெரியல, நடுவுல நிறைய டிராபிக் ஜாம் வேற சே அப்படின்னு ஒரு வழியா அந்த செயினை மாட்டியும் முடிச்சிருக்கிறாரு. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்து இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம். வயசு வந்து 50. இப்போ ஏஜ் டிஃப்ரென்ஸ் ஃபீல் பண்ணுறது கிடையாது. நம்ம சரி ஜிம்மில் என்ன ஒர்க் அவுட் இருக்கோ எல்லாமே பண்ணுறோம். ஏஜுக்காக மாற்றி வைக்கிறதுல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம பார்த்து சரி சார் 50 வயசில் பண்ணுறாங்க நம்மவும் பண்ணணும்னு ஒரு மோட்டிவேஷன் நம்மளால் இருக்குங்க. அதுதான் மெயினாக தான். ஃபஸ்ட்டு காம்படிஷன் போகலான்னு அசார் சொன்னாங்க. அப்போ வந்து நமக்கு எலெக்ஷன் வந்துட்டு அசம்பிளி எலெக்ஷன் பண்ண முடியல. அப்புறம் ரொட்டீன் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்னும் டிசம்பரில் மிஸ்டர் திருநெல்வேலி, ஜனவரி 2 மிஸ்டர் தமிழ்நாடு. எல்லாமே நம்ம ஜிம் பண்ணும்போது இப்போ 10 கவுண்ட்ஸ் போடுறோம். நம்ம தனியாக போட்டால் 10 நிப்பாட்டிடும். இவங்க பக்கத்தில் நின்னாங்கன்னா ஈஸின்னு சொல்லி 20 போட வச்சுருவாங்க. அதுவும் ஒரு லெவல் ஆஃப் கான்ஃபிடன்ஸ். ராமநாத் டிஸ்ட்ரிக்ட் கமுதியில் நைட் ரவுண்ட்ஸ் போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆகிட்டு எனக்கு வந்து இதில் ஜாயிண்ட் இருக்குது, இதில் ஜாயிண்ட் கிடையாது. இப்போ இதை கட் பண்ணி எடுத்ததுனால இந்த எக்ஸ்ரேல காமிச்சா தெரியும். அப்படி தொங்கிட்டு தான் இருக்கும். ஒரு 1 இயர் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது கை. சர்ஜரி முடிச்சு கட்டு போட்டு எடுக்கும்போது இதில் பைசப்ஸ் இதில் பாதி கூட கிடையாது. என் கை இப்படி தான் இருந்துச்சு, ஸ்ட்ரெயிட் ஆகவே இல்லை. அப்போது டாக்டர்ஸ் வந்து கொஞ்சம் இந்த லெவல் தான் வரும், மேக்ஸிமம் எல்போ ரிமூவ் பண்ணால் ஸ்ட்ரெயிட்டே ஆகாதுன்னாங்க. அது என்னோட ஓன் இன்ட்ரெஸ்ட் தான். அப்போது என்னால் வந்து ஒரு 1/2 லிட்டர் பாட்டில் தூக்க முடியாது, கை அப்படி ஆடிட்டே இருக்கும். இப்போ வந்து வெயிட் எவ்வளோ